எம்ஜிஆர் குரலில் சிவாஜிக்கு பாடிய டிஎம்எஸ் அது எந்த பாட்டு? இன்றைய மின்கேத்தடி சேனலில் இது பற்றி பார்ப்போம். பிரபல பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜனின் பாடல்கள் என்றாலே எல்லாமே இனிமைதான். அதிலும் ஒவ்வொரு நடிகருக்கு ஏற்ப குரலை மாற்றி பாடுவதில் அவருக்கு நிகர் அவர்தான். சிவாஜிக்கு ஒரு வாய்ஸிலும் எம்ஜிஆருக்கு ஒரு வாய்ஸிலும் பாடி அசத்துவார். அந்த வகையில் ஒரு பாடல் மட்டும் விதிவிலக்காக வந்துள்ளது. அதாவது டி எம் சௌந்தரராஜன் எம்ஜிஆருக்கு பாடின மாதிரி சிவாஜிக்கு பாடியுள்ளார். அது எந்த பாட்டு, எதற்காக அவர் அப்படி பாடினார் என்பதை பார்ப்போம். சிவாஜிக்கு பாடும்போது அடிவயிற்றில் இருந்து வார்த்தைகள் வரும். வாயை திறந்து அழுத்தம் திருத்தமாக பாடுவார். எம்ஜிஆர் ஸ்டைலிஷான ஆக்டர். அவருக்கு ரொம்ப வாயை திறக்க மாட்டார். இயற்கையான குரலில் பாடுவார். இந்த பாட்டையும் அப்படித்தான் பாடியிருப்பார். புதிய பறவை படத்தில் வரும் ஆகா மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும் என்ற பாடல்தான் அது. இந்த பாட்டை கவனித்தால் உங்களுக்கு தெரிந்து இருக்கும், இந்த பாடலை ரொம்ப வாயை திறக்காமல் பாடியிருப்பார். எதற்காக இப்படி பாடினார்? இந்த மெட்டை யார் பாடினால் ரொம்ப நல்லாயிருக்கும் என்பதுதான் முக்கியம். இந்த ஆகா மெல்ல நட ஒரு மென்மையான பாடல். இதை ஏ எம் ராஜாவோ பி பி ஸ்ரீனிவாசோ பாடினால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பாடலுக்கு நடிப்பவர் சிவாஜி. அதனால் டிஎம்எஸ்ஜே வைத்து தான் பாட வைக்க வேண்டும். இந்த பாடலை கொஞ்சம் சாஃப்டா பாடினால் நல்லாயிருக்கும் என்று சொல்லப்பட்டது. அதற்கேற்ற மெட்டுதான் அது. அதனால்தான் டிஎம்எஸ் இந்த பாடலை எம்ஜிஆருக்கு பாடினது போல பாடியுள்ளார். அது ரொம்ப அழகான மெலடி பாடல். டிஎம்எஸ் பாடுற விதம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த பாடல் கேட்பதற்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த பாடலில் இரண்டாவது சரணத்தில் கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருப்பார். சிவாஜிக்கு பாடியது மாதிரியே பாடியிருப்பார். அடிக்கடி வருவது சிரிப்பு. அதில் அழகிய மேனியே நடிப்பு என்ற வரிகளில் வாயை திறந்து பாடியிருப்பார் டிஎம்எஸ். அடிக்கடி சிரிக்கும் சிரிப்பு, அதில் அழகிய மேனியின் நடிப்பு. அடிக்கடி சிரிக்கும் சிரிப்பு, அதில் அழகிய மேனியின் நடிப்பு. படபடவென வரும் துடிப்பு, இன்று பதுங்கியதே என்ன நினைப்பு. இன்று பதுங்கியதே என்ன நினைப்பு. ஆஹா மெல்லட மெல்லட மேனி என்னாகும். முல்லை மலர்பாதம் நோகும், உந்தன் சின்னடை வளைந்தாடும். வண்ண சிங்காரம் குலைந்துவிடும்,